குழந்தை வரத்திற்கு திருஞான சம்பந்தர் பாடிய திருவெண்காட்டு பதிகம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ளம் நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுறவேண்டா ஒன்றும். வேயென தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் நோய் வினையார் அவர்தம்மை நோயாவாம் தீவினையே. மண்ணொடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதி ரவி எண்ணில் வரும் இயமானன் இகபரமும் என் திசையும் பெண்ணினொடு ஆண் பெருமையொடு சிறுமையுமா பேராளன் விண்ணவர்கோன் வழிபட வெண்காடு இடமா விரும்பினனே. விடமுண்ட மிடற்று அண்ணல் வெண்காட்டின் தன்புறவின் மடல்விண்ட முடத்தாளை மலர் நிழலை குறுகன்று தடமண்டு துரைக்கெண்டை தாமரையின் பூமறைய கடல்விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தன் காணல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலை மலி வன் சாந்தால் வழிபடு நல் மறையவன் தன் மேலடர் வெண்காலன் உயிர் விண்ட பிணை நமன் தூதர் ஆலமிடற்றான் அடியார் என்று அடர அஞ்சுவரே. தன்மதியும் வெய்யறவும் தாங்கினான் சடையுனுடன் ஒன்மதிய நுதலுமையார் கூறு உகந்தான் உரை கோயில் பன்மொழியால் அவன் நாமம் பல ஓத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெண்ணை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரம் மார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கரை மேலசைத்தானும் அடைந்து ஐராவதம் பணிய மிக்கதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்கு உடையானும் முக்கனுடை இறையவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையெடுத்த உண்மத்தன் உரம் நெறித்து அன்று அருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமஞை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரிவண்டு இசைமுரலும் வெண்காடே. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் உள்ளாண்மை கொளர்கோடி உயர்த்தாழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேண்மின். வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திரு வெண்காடான் என்று ஓதியவர் யாதுமொரு தீதுளர் என்று உணருமினே. தன்பொழில் சூழ் சண்டையர்கோன் தமிழ் ஞானசம்பந்தன் விண்பொழி வெண்பிறை சென்னி விகிர்த்தன் உரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய 10 இவை வல்லார் மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே.